என்னோட நேம் அறிவிச்சுடர். நான் வந்து ஒருத்தநாடுலேருந்து வரேன். நான் எங்கே காலேஜ் முடித்தேன்னா பரிசுத்தம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி தான். நான் மேனேஜர் மேம் ஆர்த்தி மேம்கிட்ட வந்து நான் கேட்டேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவும் தெரியல. இந்த என்னோட பேசிக் கோர்ஸ் எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச கோர்ஸ் ஆட்டோகேட் தான் எனக்கு தெரியும். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ கோர்ஸ்லாம் இருக்கா, அப்புறம் நம்ம எதுவுமே தெரியாமல் தான் இவ்வளோ நாள் இருந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு நான் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் பில்டிங் டிசைன் எடுத்தேன். அதில் வந்து என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னா ஆட்டோகேட், ரிவிட், ஸ்டாட்ப்ரோ, 3D Max, V-Ray, பிரைமகரா, QT மொத்தம் 7 கோர்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு ஆட்டோகேட் வந்து எனக்கு கார்த்திக் சார் எடுத்தாங்க. அவங்க வந்து என்னோட மென்டாலிட்டி புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இந்த பொண்ணுக்கு இந்த வே ஆஃப் டீச்சிங் சொல்லி கொடுத்தா தான் இந்த பொண்ணுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்தாங்க. நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. அடுத்து வந்து எனக்கு என்ன ரெவிட் ஆர்கிடெக்சர் வந்து எனக்கு நந்தினி மேம் எடுத்தாங்க. ஒரு பிக் சப்போர்ட்டிவாக தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. கார்த்திக் ராஜன் சாரும் சரி, நந்தினி மேம் சரி, ஒரு பிக் சப்போர்ட்டாக தான் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மாதிரி மற்ற கோர்சஸ் இந்த பிரைமகரா, QT, 3D Max, V-Ray இதே மாதிரி ஃபுல்ஃபில்லாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. டீச்சிங் லெவல் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் டீச்சிங் லெவல் தான். எனக்கு குரூப்பாக உட்காந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரிலாம் இங்கே எதுவுமே கிடையாது. இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டட் டூல் டிசைன் தான் எங்களுக்கு வந்து ப்ராஜெக்டாக கொடுக்குறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறது கொடுக்குறாங்க. அது வந்து எங்களுக்கு ஈஸியாக கெயின் பண்ண முடிஞ்சிச்சு. Catsan New Bus Stand give me the best quality for me. Thank you so much, Catsan New Bus Stand. It's very rocking.